அப்புறம் இப்ப சமீப காலத்துல எல்லாரும் என்ன நினைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிரபலமா இது ஒரு பெரிய ஒரு விஷயம் சொல்றேன் சார். ஒரு நிறுவனத்து பேரை சொல்லி சார் இவன் பைபேக் பண்றான், சரி பண்ணட்டும். பைபேக் பண்ணினா அதுலயும் 2 விஷயம் இருக்கு. பைபேக்ல அந்த நிறுவன முதலீட்டாளர்கள் கலந்து கொள்ளவில்லை என்று ஒரு கருத்து, இது ஓஎஃப்எஸ். இன்னொரு இது பாத்தீங்கன்னா அவங்க கலந்துப்பாங்கிறதும் ஒரு நியூஸ். அப்ப அவங்க நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க பாத்தீங்களா, இத்தனை 1000 கோடிக்கு வாங்குறது இல்ல இத்தனை ஷேர்ஸ் வாங்கணும்னு ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க இல்லையா. இப்போ ஓவராலா இருக்கக்கூடிய ஷேர்ஸ்ல உங்கள்கிட்ட இருக்கிறதுல 10 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல 1 2 தானே வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்ப நிறைய அது மாதிரி கேட்கறாங்க எங்கிட்ட தொலைபேசி மூலம். என்ன கேட்கறாங்கன்னா, சார் இந்த மாதிரி பைபேக் சொல்லி இருக்கு, இந்த நிறுவனம் சொல்லி இருக்கு, நம்ம இதை வாங்கினா எனக்கு லாபம் தானே சார். பட் நீங்க வாங்குற போது இப்படி ஏறி அந்த ஸ்டாக்கை ஏற்றி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா கடைசியில் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க நிர்ணயிக்கப்பட்ட போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் என்ன உண்டோ அதுதானே சொல்லுவாங்க. இந்த மாதிரி புரிதல் இல்லாமல் இந்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்கிறது உண்டு.